வியூவர்ஸ், வெல்கம் டு NRG ஹெல்த் கேர். நான் டாக்டர் அகிலா. இன்றைக்கி நம்ம எந்த விதமான இருமலை கவனித்து பார்க்கணும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம், ஸ்மோக்கிங் ஹிஸ்ட்ரி இருந்து இருமல் தொடர்ந்து 3 வாரத்துக்கு மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக கவனித்து பார்க்கணும். அதே மாதிரி ஏஜ் 50 வயசுக்கு மேலே இருந்து இருமல் தொடர்ந்து இருந்தாலும் பார்க்கணும். அவங்களோட வேலை ஆஸ்பெஸ்டஸ் ஷீட்டு, அதே மாதிரி தூசி நிறைய இடங்களில் இருந்து வேலை பார்த்தவங்களா இருந்ததுன்னா அவங்களுக்கு லங் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க இருமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக கவனித்து பார்க்கணும். அதை தவிர இருமுறப்போ சளியோடு சேர்ந்து பிளட்டு வந்ததுன்னாவோ, இல்லை பசி கம்மியாக இருந்ததுன்னாவோ, இல்லை எடை குறைஞ்சிக்கிட்டே வந்ததுன்னாவோ அவங்க கண்டிப்பாக பார்க்கணும். இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா என்ன மாதிரி வியாதிகள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னா, லங்லேயோ இல்லை தொண்டை சம்மந்தமானவோ கேன்சர் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை செக் பண்ணி பார்த்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சோன்னா நிறைய ட்ரீட்மெண்ட் இப்போ அவைலபிளாக இருக்குது. ரெண்டாவது எந்த ஒரு இருமலும் ஃபீவரோடு சேர்ந்து சளியோட பிளட் வந்துட்டு இருந்தது, நைட்டில் ரொம்ப வேர்த்து கொட்டுது அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா டிபியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டிபி பொறுத்தவரையிலும் கரெக்டாக ஏர்லியாக கண்டுபிடிச்சி மாத்திரை கொடுத்தோன்னா கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போது ஞாபக சக்தி குறைவாக இருக்கவங்க, கான்ஷியஸ் லெவல்னு சொல்கிறது, அது கம்மியாக இருக்கவங்க திடீர்னு இரும ஆரம்பித்தாங்க, இல்லை குழந்தைங்க திடீர்னு இரும ஆரம்பித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா திடீர்னு நம்ம சாப்பிட்றப்போ உணவு குழாய்க்குள்ளே போக வேண்டிய ஃபுட்டு மூச்சு குழாய்க்குள்ளே போயிடுச்சுன்னா அது ஒரு பக்கம் லங்ஸுக்கு போயிடும். அதனால இருமல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஆஸ்பிரேஷன்னு சொல்கிறது. அதனால் இந்த விதமான இருமல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக பாருங்கள். வீசிங் மாதிரி இருக்குது, சளினால் ரொம்ப நாள் இருமல் இருக்குது அப்படின்னு கவனிக்காமல் விட்டுட வேண்டாம். ப்ளீஸ் வாட்ச் NRG ஹெல்த் கேர். அவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.